ஹாய் ஆல் டியூஸ்டே மார்னிங். இன்றைக்கி கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன பேக் பண்ணன்றதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் டமரின் ரைஸ் தாங்க செஞ்சுருந்தேன். புளி தொக்கு செஞ்சுட்டு சாப்பாடு கலரி 2 பேருக்கும் பாக்ஸில் போட்டு பேக் பண்ணிவிட்டேன். இதுக்கு சைட் டிஷ்ஷாக பொட்டேட்டோ ஃப்ரை தாங்க செஞ்சுருந்தேன். பொட்டேட்டோ மட்டும் தான் கொஞ்சம் விரும்பி சாப்பிட்றாங்கன்றதுனால அடிக்கடி செஞ்சுடுவேன். அதுவும் சின்னவர் வேணான்னு சொல்லிட்டாருன்னு அவருக்கு பொட்டேட்டோ சிப்ஸ் போட்டு 2 பேருக்கும் சைட் டிஷ் பேக் பண்ணி முடிச்சாச்சு. இன்றைக்கி ஸ்நாக்ஸ்க்கு ஆப்பிள் தாங்க வச்சுருந்தேன். 2 பேரும் ஆப்பிள் சாப்பிட்றேனாங்க. சரின்னு 2 பேருக்கும் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சுகர் சேர்த்துட்டு 2 பேருக்கும் பாக்ஸில் போட்டு பேக் பண்ணியாச்சு. 2 பேர் வாட்டர் பாட்டில்ஸும் ஃபில் பண்ணி கம்ப்ளீட்டாக லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. அவங்கள ட்ராப் பண்ணிவிட்டு வந்துட்டு தான் டெய்லி ரொட்டீன் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு எங்கள் ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.